Hi and hello, welcome to the channel. Dhronavikaash. இந்த சேனலில் பார்க்குறது ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஃபார் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ். இதை மட்டும் படித்தால் போதும், எளிதாக பாஸ் ஆகலாம். பாஸ் ஈஸின் SOM. இப்போ இந்த டாபிக் வைஸ் யூனிட் வைஸ் என்ன டாபிக் இம்பார்ட்டன் பார்க்கலாம். இதை பார்க்க ஒரு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரெகுலேஷன் 2017 இருக்கிற ஒரு கோர்ஸ் சப்ஜெக்ட் 4th செமஸ்டர் இருக்குது. ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஃபார் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ். டீம்டு யூனிவர்சிட்டி அட்டானமஸ் காலேஜஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் சிலபஸும் இந்த 17 ரெகுலேஷன் இருக்க சிலபஸும் மேட்சாக தான் பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்களும் இந்த டாபிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம். இந்த டாபிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தாங்க பார்த்தா டாக்டர் சீதர் சார். அவங்களோட கைட்லைன் தான் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். டாபிக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். தேங்க் டு சீதர் சார். இப்போ யூனிட் 1 பார்க்கலாம். இதில் எப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃப் அண்ட் செகண்ட் ஹாஃப் நம்ம 10 டிவைட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் கொடுத்தாலுமே இந்த சேனலில் எப்போதுமே நாங்கள் 10 ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா 2 ஹாஃபையும் படிச்சுக்கிறது நல்லது. இருந்தாலும் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட இதுக்காக இது எப்படி இது இம்பார்ட்டன்ட் படிக்கிறது 2 ஹாஃப் கொடுக்குறமே தவிர ஒரு ஹாஃப் மட்டும் படிச்சுட்டு போங்க அப்படின்னு இந்த சேனலில் நம்ம எப்போதுமே சொல்கிறது கிடையாது. 2 ஹாஃப் படிக்கிறது நம்ம சேஃபர் சைடு. யூனிட் 1 பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் ப்ராப்ளம் கேட்கலாம். அதில் வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட் கிராஸ் செக்ஷனை வச்சு கேட்கலாம். காம்போசிட் வால்ஸு காம்போசிட் செக்ஷனாக இருந்தால் எப்படி கேட்கும், தெர்மல் அனாலிசிஸ், அப்புறம் சூப்பர் பொசிஷன். இந்த 5 டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஹாஃப் பொறுத்த வரைக்கும். செகண்ட் ஹாஃபில் பார்த்தோம் அப்படின்னா பிரின்சிபல் ஆஃப் சூப்பர் பொசிஷன், அப்புறம் மோர் சர்க்கிள். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ 5 நல்லா படிச்சுக்கங்க. இது பிரின்சிபல் சூப்பர் பொசிஷனையும் மோர் சர்க்கிள் நல்லா படிச்சுக்கங்க. அண்ட் யூனிட் 2 பார்த்தோம் அப்படின்னா பீம்ஸில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். அந்த பீம்ஸ்லையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் பீம்ஸ் இருக்குது. அதில் இந்த 3 டைப் ஆஃப் கேன்டிலிவர் பீம், சிம்பிளி சப்போர்ட் பீம், ஓவர் ஹேங்கிங் பீம். இதுலேருந்து வர எல்லா ப்ராப்ளம்ஸையும் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து பீம்ஸ் இல்லாமல் வேறு என்ன கேட்கலாம், எதிர சாய்ஸ் ஒரு சாய்ஸில் பீம் வந்துடும். இன்னொரு சாய்ஸில் பார்த்தோம் அப்படின்னா IRT செக்ஷனை வச்சு சிஎஸ்டஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து ப்ராப்ளம் கேட்கலாம். இல்லை ஃப்ளிச்சர் பீம்னு கேட்கலாம். ஸோ அந்த பெண்டிங் மொமெண்ட் MBA = இந்த மாதிரி இந்த ஃபார்முலா வச்சும் பெண்டிங் மொமெண்ட் வச்சும் கேட்கலாம். ஸோ யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் பீம்ஸை எல்லாம் நிறையவே படிச்சிருப்பாங்க. ஸோ பீம்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா டைப் ஆஃப் ப்ராப்ளமையும் போட்டு பாருங்கள் பீம்ஸை பொறுத்த வரைக்கும். யூனிட் 3 பார்த்தோன்னா டார்ஷன். இந்த டார்ஷனில் வந்து ரொம்ப சிம்பிள் தான். T/J = Fs/R = C/θ/L. இந்த ஒரு ஃபார்முலா மட்டும்தான். இந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படின்னா சுற்றி இந்த ஃபார்முலாக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஒரு இதுக்கும் நீங்கள் டிரைவ் பண்ணிங்கனாலே ஈஸியாக இருக்கும். ஜேனா என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு ஃபார்முலா தான் டார்ஷனில். இந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துட்டு இந்த ஃபார்முலா மாற்றி போட்டால் தான் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அதில் மேக்ஸிமம் ஒரு 15 ப்ராப்ளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். டார்ஷனில் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் 15 ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு டார்ஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ப்ரிங்ஸ். இந்த ஸ்ப்ரிங்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் கைல், க்ளோஸ்டு கைல் ஸ்ப்ரிங் அடிக்கடி ப்ராப்ளம் கேட்குறாங்க. இந்த லீவ் ஸ்ப்ரிங் ரொம்ப ரேராக கேட்குறாங்க. ஸோ ஓப்பன் கைல், க்ளோஸ் கைல் நல்லா படிச்சுக்குங்க. யூனிட் 4 பொறுத்த வரைக்கும் டெரிவேஷனில் மொமெண்ட் ஃபார்முலா அண்ட் டபுள் இன்டகிரேஷன் மெத்தட் வரும் பார்த்தீங்கன்னா மெக்கலைஸ் மெத்தட். ஸோ இது வந்து யூனிட் 4 பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஆஃப் செகண்டாக பிரிக்க முடியாது. இதில் ஏதாச்சும் ஒரு மெத்தட் வந்துடும். மெக்கலைஸ் மெத்தட் வந்து மெக்கல் டபுள் இன்டகிரேஷன் மெத்தட். இது வந்து ரெண்டுமே வந்து ரிப்பீட் ஆகிற கொஸ்டின் தான். அப்புறம் மொமெண்ட் ஃபார்முலா. ஸோ 4 டாபிக் டெரிவேஷனில் வந்து டெரிவேஷன் எல்லாத்தையும் யூனிட் 4 வந்து கொஞ்சம் கரியாக இருக்கிறதோட எப்படி இதை கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. யூனிட் 4 பொறுத்த நான் ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் டிவைட் பண்ணலை. அந்த யூனிட் 5 பார்த்தோம்னா 2 டிவைட் பண்ணலாம். செல் அண்டு சிலிண்டர்ஸ். ஸ்பெரிக்கல் ஷெல்லில் வந்து யூனிட் இதில் ஃபஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃபில் வந்து சிலிண்டர்ஸில் தின் அண்ட் திக். இது இப்போ ஏதாச்சும் ஒரு ஹாஃப் நல்லா பார்த்துக்கு, இன்னொரு ஹாஃப் வந்து லைட்டாக படிச்சுட்டு போங்க. ஓகே, ஸோ இதான் வந்து 5 யூனிட்டில் இருக்க இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ். இதை மட்டும் நீங்கள் வந்து அதே மாதிரிலாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் வந்து கொஸ்டின் வரும். 2 மார்க் நிறைய பேர் 2 மார்க் கேட்குறாங்க. 2 மார்க் பொறுத்த வரைக்கும் நம்ம கெஸ் பண்ண முடியாது 2 மார்க் தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ பார்ட் பியை பொறுத்த ஈஸி கெஸ் பண்ணிக்கலாம், இதுக்குள்ள தான் வரும்ன்ட்டு. அதனால் நம்ம எந்த டாபிக் சொல்கிறோமோ அந்த டாப்பில் இருக்க எல்லா டைப்ஸ் ஆஃப் யூனிவர்சிட்டி கொஸ்டின்ஸையும் சால்வ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிப்பீட்டாக யூனிவர்சிட்டி கொஸ்டின்ஸ் வரதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.